டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ். வணக்கம், என்னோட பேர் சுமேஷ்குமார். எனக்கு வயசு 20 ஆகுது. எனக்கு இந்த அதிக தாகம், அதிகமாக யூரின் போகிறது, பசி எடுக்காது, வீசிங் ப்ராப்ளம் இது மாதிரிலாம் இருந்துச்சு. இதை நவீன் பாலாஜி சார் நாடி பிடிச்சி பார்த்துட்டு இங்கே ஈரோட்டில் தங்க சொன்னார். இப்படி இங்கே 4 நாள் தங்கினோம். இப்போ இங்கே 4 நாள் தங்கின அப்புறம் உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஒரு நல்ல ஹெல்த்தி லைஃப், ஒரு மனசுக்கு கொஞ்சம் ஃபீலிங் நல்லா சந்தோஷமாக இருக்குது. முதல்ல கொஞ்சம் சோகமாக இருக்கும் என்னென்னு, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி 49.5 கிலோ இருந்தேன். இங்கே பார்லி டயட்டு எல்லாம் எடுத்த அப்புறம் 2 கிலோ ரெடியூஸ் ஆகிருக்கேன். 47. உடம்புல இருக்கிற கழிவுல எல்லாம் நீங்கி உடம்பு ரொம்ப நல்லா சுத்தமாக இருக்குது. நவீன் பாலாஜிக்கு ரொம்ப நன்றி. சுமேஷ்குமார் எனக்கு மாம முறையாகுது. அவனுக்கு தாகம் எடுக்கிறது, செரிமானம் இல்லாமல் இருக்கிறது, பசி ஆகாமல் இருக்கிறது, இது மாதிரி பிரச்சனைலாம் இருந்தது. நாங்கள் நவீன் சார் பார்த்தோம். அவர் ஈரோட்டில் தங்கி சிகிச்சை எடுத்துக்க சொன்னார். 4 நாள் தங்கி பார்த்தோம். வர்மா, போலான் தெரப்பி இதெல்லாம் செஞ்சதுக்கு பிற்பாடு உடல் உற்சாகமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் போக்குவரத்துக்கெல்லாம் போனால் சாப்பிட்டா சரியான முறையில் ஜீரணமாகாது. இவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு பிற்பாடு எந்த ஒரு உணவு அருந்தினாலும் நல்லா செரிமானமாகுது, ஃப்ரீயாக இருக்கான். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கான். சாருக்கு நன்றி. ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.